உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஃபேஷியல் ஸ்டீமர் மாடலா என்ன இருக்குன்றத பார்க்க போறோம். ஆக்சுவலா ஃபேஷியல் ஸ்டீமர் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. அதாவது உங்களுக்கு கோல்ட் அண்ட் காஃப் இருக்கு அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி முகத்துல போஸ் அண்ட் ஆக்னேஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா அதை ரிமூவ் பண்றதுக்கு, அதை பிரேக் டவுன் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸ்கின்ல இருக்கக்கூடிய போஸை ஓபன் பண்றதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மல்டிபிளான விஷயத்துக்கு இந்த ஒரு ஃபேஷியல் ஸ்டீமர் மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த ஸ்டீமரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானோ ஐகானிக் ஹாட் ஸ்டீமிங் சிஸ்டம் நம்மளுக்கு இதில் பில்ட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்க. ஃபாஸ்டான ஒரு ஸ்டீம், அதாவது ரொம்ப ஃபாஸ்டாவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாசில்ல இருந்து ஸ்டீம் ப்ரொடியூஸ் ஆகணும். அதாவது ஒரு 30 செகண்ட்ஸ்க்குள்ள அந்த அளவுக்கு ஒரு எஃபிஷியன்சி இதில் இருக்குதான்னு பார்க்கணும். கண்டினியூஸா 10 நிமிஷம் வரைக்கும் நம்மளுக்கு ஸ்டீம் பார்த்தீங்கன்னா இதில் ப்ரொடியூஸ் ஆகுங்க. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்கா ஓவர் ஹீட் ஆச்சு அப்படின்னா ஷட் ஆஃப் ஆகிற மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன்ஸும் இதில் கொடுத்துருக்காங்களான்றதையும் நீங்க பார்த்துக்கோங்க. இதுல மெடிசன் இல்லைன்னா ஃப்ராக்ரன்ஸ், ஏதாவது ஆயில் டிஃப்யூசர் ஏதாவது இருந்தா கூட நீங்க தைலம் மாதிரியான ஐட்டம் கூட உள்ள போட்டு நீங்க ஸ்டீம் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்ல பெனிஃபிட்டான ஒரு ரிசல்ட் நீங்க எதிர்பார்க்கலாம். ஸ்கின்னை மாய்ஸ்சரைஸ் பண்றதுக்கு, டெட் ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்றதுக்கு, கிளாக்டு போர்ஸை ஓபன் பண்றதுக்கு, ஆக்னேவை ரிமூவ் ஆகிறதுக்கு, அதே மாதிரி சைனஸ்லாம் இருக்கு இல்லையா, கிளாக்டா இருக்கக்கூடிய நோஸ் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா ரீஓபன் பண்றதுக்கு, காஃப் அண்ட் கோல்ட்ல இருந்து நல்ல ரிலீவ் ஆகிறதுக்காகவும், நல்ல ஒரு கிளியரான ஸ்கின்னை கொண்டு வரதுக்காகவும் இந்த மாதிரி வரக்கூடிய ஃபேஷியல் ஸ்டீமர் யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுல வரக்கூடிய பெஸ்டான ப்ராடக்ட்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். Fifth placeல லைஃப் லாங் ஃபேஷியல் ஸ்டீமர் பத்தி பார்க்க போறோம். ஃபேஷியல் ஸ்டீமர் as a white facial cleaning இருக்கு. ஸ்டீமர் comes with a 100 ml of water capacity, relieve cold and flu with ABS மேடோட இதை பில்ட் பண்ணிருக்காங்க. ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் அண்ட் ஷாக் ப்ரூஃப் டெக்னாலஜியும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1698 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 49 verified reviews இருக்கு. Fourth placeல MedTech facial steamer பத்தி பார்க்க போறோம். வேப்பரைசர் அண்ட் ஸ்டீமர் ஃபார் ஃபேஸ் ஸ்டீமுக்கு வருது. மிஷின் வித் நானோ ஐகானிக் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. ஃபாஸ்ட் மிஸ்ட் இன் 30 செகண்ட் அண்ட் 1 இயர்க்கான வாரண்டியும் தராங்க. வயரோட லென்த் 1.5 மீட்டர்ஸ் அப்ராக்சிமேட்டா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 362 verified reviews இருக்கு. Third placeல Viewzara facial steamer பத்தி பார்க்க போறோம். ப்ரொஃபஷனல் 2-in-1 facial and hair steamer வருது. ஃபேஸ் sauna, humidifier and hot mist humidifying, moisturizing யூஸ் பண்ணிக்கலாம். Softening and promote blood circulation. Vaporizer is very easy to use and maintain சொல்லிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 8 verified reviews இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல CareSmith facial steamer பத்தி பார்க்க போறோம். 2-in-1 facial steamer for cold and cough யூஸ் பண்ணிக்கலாம். 16 மினிட்ஸ்க்கான நேச்சுரல் ஸ்டீம், 170 ml கான லார்ஜ் டேங்க்ஸ் கொடுத்திருக்காங்க. டெடிகேட்டட் ஷாம்பு ஃபார் பாம் அண்ட் ஆயிலுக்கு யூஸ் பண்ணலாம். comes with anti splash டெக்னாலஜியோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 293 verified reviews இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அகாலோ FS2117 ஃபேஷியல் ஸ்டீமர் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். நானோ ஐகானிக் ஹாட் ஸ்டீமிங் டெக்னாலஜியோட வருது. ஹாட் மிஸ்ட் மாய்ஸ்சரைசிங் அண்ட் ஓபன் ஸ்கின் போர்ஸ் ஆப்ஷனோட தராங்க. ஹோம் சவுனா ஸ்பா ஃபார் அடல்ட் 1 இயர்க்கான வாரண்டி. ஸ்டீமர் இஸ் மேட் ஆஃப் ABS அண்ட் நான் டாக்ஸிக் மெட்டீரியலோட வருதுங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1670 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1355 verified reviews இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அஹாரோ SC8001 ஹேர் கர்லர் பத்தி பார்க்க போறோம். ஹேர் கர்லர் வித் 10 mm பேரல்ஸோட வருது. ராட் டாங் சாப்ஸ்டிக் ஹேர் கர்லர் மாடல். செராமிக் கோட்டட் பிளேட் அண்ட் கூல் டச் டிப் கொடுத்திருக்காங்க. ஃபாஸ்ட் ஹீட்டிங் ஃபார் உமன் வித் மேகி கர்லோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 809 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 3065 verified reviews இருக்கு.